ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கண குறிப்பை எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஷார்ட்கட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி ஒரு லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்ட் 1 வீடியோ வந்து போட்டிருப்போம். அதில் ஒரு 8 இலக்கண குறிப்பு பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது இலக்கண குறிப்பு பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் 9வதாக சொல்கிறது வந்து என்னென்னா எண்ணும்மை. எண்ணும்மைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட இடையிலும் அதோட இறுதியிலும் அப்படின்ற ஒரு அப்படின்ற வார்த்தை வந்து என்ன பண்ணும், மறைஞ்சு வந்து வெளிப்படையாக வந்து வரும். ஓகேங்களா? மறைஞ்சு வராது, வெளிப்படையாக வரும். இடையிலும் இறுதியும் அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக வந்து வரும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, வாயிலும் சன்னலும், இதுலேயும் இடையிலையும் இறுதிலையும் அப்படின்றது வெளிப்படையாக வந்திருக்கு. குண்டலமும் குழைக்காதும், வண்ணமும் சுண்ணமும், இந்த மாதிரி அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்து வருதுன்னா அது வந்துட்டு எண்ணும்மை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உம்மை தொகை. இது வந்து ஆப்போசிட், எண்ணுமைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்திருக்கும். இடையிலும் இறுதியிலும் வந்து வந்து மறைஞ்சி வந்து வரும். ஓகேங்களா? வெளிப்படையாக வந்து வராது, மறைஞ்சி வந்து வரும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, வில் வாள், வெப்பம் குளிர், தந்தை தாய். இதை எப்படி சொல்லலாம்? வில்லும் வாளும்னு சொல்லலாம், வெப்பமும் குளிரும்னு சொல்லலாம், தந்தையும் தாயும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி அப்படிங்கிற விகுதி வந்து மறைஞ்சி வந்து வருது அப்படின்னா அது என்னது? உம்மை தொகை. அது வந்து இடையிலும் இறுதியிலும் மறைஞ்சி வந்து வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முற்றுமை. இது வந்து முடிவில் வந்து பெற்று வரும். ஓகேங்களா? காலமும், இது ரெண்டும் தனித்தனி, காலமும் தனி, ஐந்தும் தனி. ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா காலமும், ரெண்டாவது எக்ஸாம்பிள் ஐந்தும். இந்த மாதிரி அப்படிங்கிறது ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து வரும், ஒரே சொல்லாக வந்து வரும். அதோட இறுதியில் வந்துட்டு அப்படிங்கிற விகுதி பெற்று வந்து வரும். ஓகேங்களா? இது மூணுமே வந்து ஒரே மாதிரி தான். எண்ணுமையிலையும் முற்றுமையிலையும் வந்துட்டு அப்படிங்கிறது வெளிப்படையாக வரும். முற்றுமையில் ஒரு சொல் மட்டும்தான் வரும். அதில் வந்து வெளிப்படையாக வரும். எண்ணுமையில் பார்த்தீங்கன்னா 2 சொல் வந்து வரும், வாயிலும் சன்னலும், அந்த மாதிரி 2 சொல் வந்து வரும். இதுலேயும் வந்து இடையிலும் இறுதியிலும் வந்துட்டு வெளிப்படையாக வந்து வரும். ஆனால் உம்மை தொகையில் வந்துட்டு 2 சொல் வந்து வரும், வில் வாள், அந்த மாதிரி 2 சொல் வரும். இதில் வந்து அப்படிங்கிற விகுதி வந்துட்டு மறைஞ்சு வந்து வரும். ஓகேங்களா? இது மூணும் இந்த மாதிரி தான், கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் வந்து படிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உவமை உருவம். இதுலேயும் வந்து நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். உவமை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவமை வந்து முன்னாடி வந்து வரும். நம்ம வந்து உவமை மாதிரி சொல்கிறது வந்து முன்னாடி வந்து வரும். உவமையை நம்ம சொல்கிற பொருள் வந்து பின்னாடி வந்து வரும். ஓகேங்களா? எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா மலர்கை. இதில் வந்து கையை தான் வந்து மலர் மாதிரி இருக்குது. அதே மாதிரி போன்ற அப்படின்ற ஓம உருவு வந்துட்டு மறைஞ்சு வந்து வரும். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா மலர் போன்ற கை. மலர்கைன்றது எப்படி சொல்லலாம்? மலர் போன்ற கை அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? இதில் வந்து மலர் அப்படிங்கிறது ஓமை, அது வந்து முன்னாடி வந்து வந்திருக்கு. கை அப்படிங்கிறது ஓமையும், அது ரெண்டாவதாக வந்து வந்திருக்கு, கடைசியாக வந்து வந்திருக்கு. போன்ற அப்படின்றது வந்து மறைஞ்சு வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? தேன் மாங்கனி. இதில் வந்து கனியை தான் வந்து எப்படி சொல்கிறோம், அதாவது மாங்கனியை தான் வந்து எப்படி சொல்கிறோம், தேன் மாதிரி இருக்குது, அப்போ தேன் போன்ற மாங்கனி அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஓமை வந்துட்டு தேன் முன்னாடி வந்து வந்திருக்கு, மாங்கனி வந்துட்டு பின்னாடி வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா மலை அலை. இதை வந்து எப்படி சொல்கிறோம்னா, அலையை தான் வந்து மலை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? மலை போன்ற அலை அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஓமை வந்துட்டு ஓமையான மலை வந்து முன்னாடி வந்திருக்கு, ஓமேயம். ஓகேங்களா? அலை வந்து பின்னாடி வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உருவகம். ஓமேயம் முதல்லையும் உருவகம் இறுதியில் வந்து வருது. ஓமைக்கு அப்படியே வந்து ஆப்போசிட். ஓகேங்களா? இதில் வந்து ஓமை முதல்ல வரும், ஓமேயம் வந்து கடைசியாக வரும். ஓமையில் உருவகமில் வந்துட்டு ஓமை வந்து கடைசியாக வந்து வரும், ஓமேயம் வந்து முன்னாடி வந்து வரும். அப்படியே ஆப்போசிட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒளி அமுது. இதில் வந்துட்டு ஒளியை தான் அமுது கூட கம்பேர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒளி அமுது. நெக்ஸ்ட்டு பிறவியை தான் இருளோட ஒப்பிடுறாங்க. அதே மாதிரி வாழ்க்கையை தான் போரோட வந்து ஒப்பிடுறாங்க. கை மலர். இதில் இருக்க அதே எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மலர்கை அப்படிங்கிறது உவமை. உருவகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கை மலர். ஓகேங்களா? கையை தான் மலர் கூட வந்து ஒப்பிடுறாங்க. அதே மாதிரி மொழியை தான் வந்து தேன் கூட வந்து ஒப்பிடுறாங்க. இந்த மாதிரி வந்ததுன்னா உருவகம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயர் வந்து பெரும்பாலும் வந்து ஏதாவது தொழிலை குறிக்கிற மாதிரி தான் வரும். அது ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிடலாம். பெரும்பாலும் தல் இல்லை அல் இந்த மாதிரி விகுதி பெற்று தான் வந்து வரும். ஓகேங்களா? படித்தல், நடித்தல், உழுதல், இந்த மாதிரி வரது எல்லாமே தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வினையால் அணையும் பெயர் வந்துட்டு ஆர் இல்லை ஓர் அந்த மாதிரியான விகுதியை கொண்டு முடிகிறது தான் வந்து வினையால் அணையும் பெயர். எடுத்துக்காட்டாக பார்த்திங்கன்னா கொடுத்தோர், சொன்னோர், அறிவார், வல்லார் அப்படின்ற மாதிரி தான் வந்து முடியும். ஆர் இல்லை ஓர் அந்த மாதிரியான ஒரு விகுதி கொண்டு முடிகிறது தான் வந்து வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செய்யுள் இசை அலைப்படை. இதை வந்து இசை நிறை அலைப்படை அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. செய்யுள் இசை அலைப்படைனா வந்து அந்த சொல்ல வந்து வந்து வரும். பொதுவாக வந்து அலைப்படை சொல்களை வந்து ஈஸியாக வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதில் வந்து அது வந்து வந்திருந்தால் அது வந்து செய்யுள் இசை அலைப்படை. தார், புகார், இது வந்து செய்யுள் இசை அலைப்படை.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னிசை அலப்படை. அந்த சொல்ல வந்து வந்துருந்ததுன்னா அது வந்து இன்னிசை அலப்படை அப்படின்னு சொல்லலாம். கொடுப்பதுவும் எடுப்பதுவும் இது வந்து அலப்படை நமக்கு பார்த்தாலே வந்து தெரியும். அதில் அப்படின்னு வந்துருந்ததுன்னா அது வந்து இன்னிசை அலப்படை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சொல்லிசை அலப்படை. இதில் வந்து வந்திருந்தால் அது வந்து சொல்லிசை அலப்படை. குடிதழி, உரநசை இந்த மாதிரி வந்து வருது அப்படின்னாக்கா அது வந்து சொல்லிசை அலப்படை. ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இலக்கண குறிப்பு வந்துட்டு பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து நான் சொல்லியாச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்படலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.